ஃப்ரிட்ஜ் ஹோம் டூர் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இதில் ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன், பட்டர்ஸ்காட்ச். இதில் வந்து வெண்ணிலா, இது வந்து சாக்லேட். இங்கே பாருங்கள், ஃபேண்டா ஜூஸ் இருக்குது, பிஸ்கெட், ஃப்ரூட், நட் குக்கீஸ், அண்ட் இது வந்து பிளாக் பேரிச்சம்பழம், ரொம்ப ஹெல்தி உடம்புக்கு. ஸோ இது முக்கியமானதெல்லாம் வந்து நான் இங்கே ஸ்டோர் பண்ணுவேன். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், ஐஸ்கிரீம். வெயிலுக்கு வந்து எங்கள் வீட்டில் இது நிறைய நாங்கள் சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் வந்து நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து எல்லாமே வந்து வெயில் காலத்துக்காக நாங்கள் இந்த டைம் தான் நாங்கள் நிறைய சாப்பிடுவோம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். கீழே பார்க்கலாம். இதில் வந்து கரும் ஜூஸ், இம்யூனிட்டி பவர் இது. அதுக்காக நாங்கள் இதை வந்து குழந்தைங்களுக்காக வாங்கி வச்சுருக்கோம். அயன் இதில் நிறைய இருக்குது, அதனால் நாங்கள் இதை எடுத்துப்போம். இது பார்த்திங்கன்னா மாசா, அண்ட் இது வந்து ஐஸ் வாட்டர். ஸோ இங்கே பாருங்கள், லெமன் ஜூஸ்க்காக நான் லெமன் வாங்கி வச்சுருக்கேன். அண்டு இது பாருங்கள், முந்திரி. டெய்லி 2 நான் எடுத்துப்பாங்க வீட்டில். கீழே பாருங்கள், எக் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூ வாங்கி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எப்பவுமே பூ இருந்துனே இருக்கும். அண்ட் கீழே பாருங்கள், வாழைத்தண்டு, உடம்புக்கு ஹெல்தி. நம்ம ஜூஸ் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதேமாதிரி வாழைத்தண்டு சூப் வச்சு குடிக்கலாம், அண்ட் சப்ஜி பண்ணலாம். ஓகே, இங்கே பாருங்கள், திராட்சை. இதுவும் ஹெல்தி, ட்ரை. இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அண்டு இதில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது வந்து குல்கண்ட், இது வந்து உடம்புக்கு ஹெல்தி. இது பாருங்கள், இது ஒன்றும் புதுசு, சேல் படிக்கல. உடம்புக்கு நல்லது, இது சாப்பிட்லாம். ரத்த சோகை இருக்கிறவங்க இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ரத்தம் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அண்ட் இதில் பாருங்கள், ஃப்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கோம். தர்பூசணி, அப்புறம் பலாப்பழம், கிர்னி பழம். இது வந்து நைட்டுக்காக நான் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எமர்ஜென்சிக்கு எடுத்து போட்டுப்பேன், துருவி வச்சுப்பேன், டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் வந்து தக்காளி, மாங்காய். எங்கள் வீட்டில் மாங்காய் சாம்பார்லாம் நாங்கள் வைப்போம். இது பாருங்கள், பசும்பால், பியூர் பசும்பால், மாட்டு கறந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. ஸோ அது வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் தயிர். இப்போ வெயில் காலத்துக்கு எல்லாமே நம்ம ஃப்ரூட் ஒரு பக்கம் எடுத்துக்கணும், ஜூஸஸ், ஃப்ரூட் ஜூஸு. அண்ட் இது வந்து மோர் அடித்து குடிப்போம், எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும் இது. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வெஜிடபிள்ஸ் இருக்குது. கேரட், கோஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ எங்கள் வீட்டில் இவ்வளோ தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். எங்களோட ஹோம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அண்ட் தர்பூசணி இருக்குது. இது உள்ள இடம் இல்லைன்னு நாங்கள் இது வெளியே வச்சுருக்கோம். ஸோ ஒன்று நாங்கள் காலி பண்ண பிறகு அப்புறம் இவர் உள்ளே போயிடுவார். ஓகே, ஃபுல்லாக ஒரு வாட்டி எடுத்துட்டு அப்புறம் தர்பூசணி. சரி, யாருக்கெல்லாம் பிடிக்கும் எங்கள் வீடியோ? உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.